ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அண்ட் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நம்ம எல்லாருக்குமே குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த குழந்தைங்க வந்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்துட்டு குழந்தைங்க ஹாப்பியாக பார்க்குறதுல நம்ம சந்தோஷப்படுறோமோ, அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியல, அவங்க சிக் ஆயிட்டாங்க அப்படின்னா அதை விட கவலை ஒரு பேரண்ட்டுக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ டக்குன்னு நம்ம குழந்தைங்க ஒரு சளி, காய்ச்சல், அதாவது கஃப் அண்ட் ஸ்னீசிங் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம நார்மலாக ஸ்டோர் பாட், அதாவது ஃபார்மசியில் வாங்கி தான் நம்ம மருந்து கொடுப்போம், அந்த கஃப் சிரப் எல்லாமே. ஸோ அதை குடிக்கிறதுக்கு அந்த குழந்தைங்க ஃபஸ்ட்டு அழுவாங்க. அண்ட் அவங்களுக்கு உடம்பு முடியலனாலும் ரொம்பவே அழுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இதுக்கு ஒரு பெர்மனெண்ட் ரெமெடி நம்ம வீட்லேயே செய்யலாம். நம்ம குழந்தைங்க வந்துட்டு அதை ஜாலியாகவும் குடிச்சிருவாங்க. அண்ட் அட் த சேம் டைம் அவங்களோட சளி, இருமல் வந்துட்டு வெறும் 2 நாளில் பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆயிரும். ஸோ நான் சொல்கிறது வந்துட்டு காமன் கோல்ட் அண்ட் கஃபுக்கு குழந்தைங்க ஃபேஸ் பண்ணுறது தான். ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான ஹர்ப் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, தமிழில் வந்துட்டு ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்துட்டு அஜ்வைன் லீவ்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இலை தான் வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு உண்டாகிற காமன் கோல்ட் அண்ட் கஃபை போக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த இலை வந்துட்டு உண்மையில் இட்ஸ் அ நேச்சுரல் டானிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம கஃப் சிரப் எதுவுமே கொடுக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு டெய்லி, அதாவது மார்னிங் அண்ட் நைட் நான் சொல்கிற இந்த கன்காஷனை கொடுத்தாலே போதும். நம்ம குழந்தைங்களோட சளி, இருமல் வந்து சீக்கிரமே குணமாயிடும். ஸோ இந்த இலை வந்துட்டு ஒரு 15 இலையை எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு பேனை வந்துட்டு இந்த மாதிரி ஹீட் பண்ணணும். பட் ஹீட் பண்ணுறது வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் நம்மளோட பேனை. அதுக்கப்புறமா அந்த இலையை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அந்த பேனில் வைக்கணும். இந்த இலையை வந்துட்டு நார்மலாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறதுனால இந்த இலையை லைட்டாக நம்ம சூடு பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் ஜூஸஸ் வந்துட்டு நிறைய வெளியில் வரும். அந்த ஜூஸ் தான் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கஃப் சிரப்பாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சிரப் வந்துட்டு வெறும் 4 டைம்ஸ், அதாவது ஒரு 2 நாளில் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ், ஸோ இன்னொரு நாளைக்கு 2 டைம்ஸ் அப்படின்னு நம்ம 2 நாள் மட்டும் கொடுத்தாலே போதும். நம்ம குழந்தையோட கஃப் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். ஸோ நான் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கிற இந்த 15 இலையை இந்த மாதிரி சுட வச்ச பேனில் மேலே போட்டிருக்கிறேன். அண்ட் பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இலை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி நீத்த மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த இலையை வந்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் நம்ம தனியாக கூல் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த இலையை தான் நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கஃப் சிரப்பாக கொடுக்க போகிறோம். இதில் எந்த வித தண்ணியும் நம்ம ஆட் பண்ணலை. ஸோ இந்த இலையில் உள்ள தண்ணி தான் நம்மளுக்கு ஃபுல்லாகவே. அதனால தான் இந்த கஃப் சிரப் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு பவர்ஃபுல் ரெமெடியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் நான் எடுத்துட்டேன். அப்புறமா நம்ம டீ வடிகட்டி, அதாவது ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்ட்ரெயினரில் நம்ம ஏற்கனவே லைட்டாக வதக்கி வச்சுருக்கிற அந்த இலையை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கல இந்த இலையில். இந்த இலையை தான் நம்ம லைட்டாக விதப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த இலையை நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா நல்ல சாறு வரும். இந்த சாறு தான் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நேச்சுரல் கஃப் சிரப். ஸோ இந்த இலை வந்துட்டு பச்சையாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணினோன்னா கண்டிப்பாக ஜூஸ் வராது. அதனால் லைட்டாக அதை கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. இலையை ஹீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஜூஸ் வந்துட்டு நிறையவே வரும் இந்த இலையில். அண்ட் இப்போ பாருங்கள், நம்மளோட இந்த நேச்சுரல் ஹோம்மேட் கஃப் சிரப் ரெடி ஆகிடுச்சு. இந்த பிளான்ட், அதாவது இந்த லீவ் வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல் ஃபார் க்யூரிங் காஃப். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி நேச்சுரலான கஃப் சிரப் நீங்களே வீட்லேயே தயாரித்து கொடுங்க. இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் தயாரிக்கிறோம். ஒவ்வொரு நேரம் நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க, ஈஸியாக குடிச்சிடுவாங்க. அண்ட் நம்ம பார்க்க போகிற அந்த செகண்ட் ஹோம்மேட் ரெமெடி என்ன அப்படின்னா கார்டமம் பவுடர், ஏலக்காய் பொடின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ ஒரு சின்ன பவுல் நான் எடுத்துருக்கிறேன். அண்ட் அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. ஏலக்காவை வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணலை, கையிட்டு தான், அதாவது இஞ்சி பூண்டு தட்டில் வச்சு நல்லா
blend பண்ணியிருக்கிறேன், அதாவது கையிட்டே தட்டி இருக்கிறேன். நம்ம மிக்சியில் போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த கார்டமம் ஏலக்காய் வந்துட்டு சூடாயிடும். ஸோ அதை வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக அம்மியிலையாவது அல்லது நம்ம இஞ்சி பூண்டு தட்டரில் வச்சு நல்லா ஏலக்காவை நல்லா நுணுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதுவுமே ஒன் ஆஃப் த நேச்சுரல் ரெமெடி தான் ஃபார் கியூரிங் காஃப் அண்ட் கோல்ட். ஸோ சளி அண்ட் இருமலுக்கு வந்துட்டு நான் சொல்கிற இந்த 2 ஹோம்மேட் ரெமெடிஸே நம்ம 2 days வெறும் 2 days ஃபாலோ பண்ணாலே போதும். பட் இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம அந்த கப் சிரப், அதாவது நம்ம ஓமவல்லி இலையில் தயாரித்ததை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஒரு 1/2 hour அப்புறமா படுக்க போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த ஹனி அண்ட் இந்த கார்டமம் பேஸ்ட்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஹனி அண்ட் கார்டமம் பேஸ்ட்டை கொடுத்ததுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு தண்ணியோ வெந்நியோ கொடுக்காதீங்க. பிகாஸ் அப்போ தான் அந்த ஹனி அண்ட் கார்டமம் அவங்க தொண்டையில் நல்லா பட்டு அந்த காஃப் அண்ட் கோல்டு வந்துட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஓமவல்லி இலை காஃப் சிரப் நம்ம கொடுக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்கிற அந்த ஹனி அண்ட் கார்டமம் பேஸ்ட்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம வீட்டில் வந்துட்டு நிறைய டைப் ஆஃப் செடி, அதாவது ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் எல்லாமே வளர்க்குறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ட்ஸ் வளர்க்குறதுல நம்மளுக்கு உண்மையிலே, அதாவது பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கணும். நம்ம என்ன செடி வளர்க்குறோமோ இல்லையோ வீட்டில் கண்டிப்பாக மெடிசினல் பிளான்ட்ஸ் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு எப்போவாது வர்ற சளி காய்ச்சல் இருமலுக்கு அது உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு நிறைய ஆக்சிஜன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ட்ஸ் விச் கிவ் லாட் மோர் ஆஃப் ஆக்சிஜன் கண்டிப்பாக வளங்க உங்கள் வீட்லேயும். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இஃப் ஸோ ஆல்வேஸ் லீவ் யூர் லைக்ஸ் ஃபார் மீ அண்ட் கைண்ட்லி சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.